வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சாம்சங் இன்வெர்டர் ஏசியில் உள்ள கம்ப்ளைண்ட்டு, அப்புறம் அதை பற்றின எரர் கோட்ஸை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஏசியில் பார்த்திங்கன்னா எரர் கோடே ஆனால் சுத்தமாக வரலை. ஆனால் அவுட்டோர் கம்ப்ளீட்டாக ஆன் ஆகவே இல்லை. பவர்லாம் வருது, சிக்னல் வருது, எல்லாமே வருது. எல்லாமே எது செக் பண்ணிங்கனாலும் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் அவுட்டோர் மட்டும் ஆன் ஆகவே மாட்டேங்குது. ரொம்ப நேரமாக நானும் செக் பண்ணி பார்த்துட்டேன், ஃபுல்லாக எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் எல்இடி பாருங்கள், எரர் கோடும் பார்த்திங்கன்னா கிளியராக நார்மல் தான் வருது. ஆனாலும் பார்த்திங்கன்னா சப்ளைலாம் எல்லாமே வருது, எரர் கோடு க்ரியேட் ஆகலை. ப்ளஸ் பார்த்திங்கன்னா அவுட்டோர் ஓடவே இல்லை. இன்டோர் ½ அன் ஹவர் ஓடினா கூட அவுட்டோர் ஆன் ஆகவே இல்லை. என்ன ப்ராப்ளம்னு ரொம்ப நேரம் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். கடைசியில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கே ரொம்ப இதாக தான் இருக்கும். என்ன ஆகிடுச்சுன்னா, இன்டோரில் உள்ள ரூம்ஸ் டெம்பரேச்சர் சென்சார் எரர் ஆகிட்டுருக்கு. எப்படி எரர் ஆகிட்டுருக்குன்னா, ஓப்பனோ ஷார்ட் சர்க்யூட்டோ ஆகலை. ஏன்னா ஓப்பனோ ஷார்ட் சர்க்யூட்டோ ஆனால் தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா எரர் க்ரியேட் ஆகும். அதுக்கு பதிலாக இது என்ன ஆகிடுச்சுன்னா, ஓம்ஸ் வேல்யூ மாறிடுச்சு. ஓம்ஸ் அப்நார்மலாக காட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்னென்னா, டெம்பரேச்சர் அச்சீவ் ஆன மாதிரியே இன்டோரு எடுத்துக்கிட்டு ஆனே ஆகலை அவுட்டோரு. வாங்க எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதுதான் அந்த இன்டோர் டெம்பரேச்சர் சென்சாரு. பாருங்கள், ஆல்ரெடி நான் மாற்றி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இது 10K சென்சார். இது இன்டோரில் ரெண்டுமே காயில் டெம்பரேச்சர் சென்சார், ரூம் டெம்பரேச்சர் சென்சார் ரெண்டுமே 10K வேல்யூ. ஆனால் பாருங்கள், 17 கிலோ ஓம்ஸ் காட்டுது. இந்த ஓல்டு சென்சார் பார்த்திங்கன்னா 17 கிலோ ஓம்ஸ் காட்டுது. 17 கிலோ ஓம்ஸ் காட்டுறதுனால என்ன ஆகுதுன்னா, டெம்பரேச்சர் அச்சீவ் ஆன மாதிரியே இன்டோர் நினச்சிக்குது. அதனால் என்னென்னா, அவுட்டோரை ஆன் பண்ணவே இல்லை. இங்கே தான் டெம்பரேச்சர் அச்சீவ் ஆகிடுச்சு. கட் ஆஃப்லேயே இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அவுட்டோர் கட் ஆஃப்லேயே இருக்குது. ஆன் பண்ணதுலேருந்தே அதே ஸ்டேஜில் தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் செக் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனால் எல்லாமே கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் என்னன்னு தெரியல. அதனால தான் இந்த மாதிரி ரொம்ப நேரம் இதுவே நான் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி தான் இதை கண்டுபிடிச்சேன். நீங்கள் பாருங்கள், ஏன்னா நார்மலாக நீங்கள் டெம்பரேச்சர் வேல்யூ செக் பண்ணிங்கன்னா நார்மலாக காட்டும். இங்கே பாருங்கள், அப்புறம் 10K சென்சார் போட்டிருக்கிறேன். இப்போ போட்டோன்னா அவுட்டோர் ஆன் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், அவுட்டோர் ஓடிட்டுருக்கு. இது ரொம்ப எல்லாருக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்வெர்டர் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இன்வெர்டர் யூனிட்டில் எல்லாமே டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, அவுட்டோர் போர்டு ப்ராப்ளம் அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் நீங்கள் அவுட்டோர் போர்டு வேறு வாங்கிட்டு போட்டாலும் இதே ப்ராப்ளம் தான் இருக்கும். இது சிம்பிளான ப்ராப்ளம் தான், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் இங்கே அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ நார்மல் ஆப்ரேஷன் எல்இடிலாம் கரெக்டாக எரியுது, ஓடுது, கூலிங்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த யூனிட்டோட இப்போ எரர் கோட்ஸ்லாம் கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் எரர் கோடு, சாம்சங் இன்வெர்டர் ஏசியோட எரர் கோட்ஸு. பாருங்கள், இது எல்இடி பிளாங்காக இருந்ததுன்னா ஆஃபு, நடுவில் டாட் போட்டிருக்கு பாருங்கள், அது பிளிங்க்கு. டார்க்காக இருந்தால் அது எரியுதுன்னு அர்த்தம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இது நார்மல் ஆப்ரேஷன், அப்நார்மல் ஆப்ரேஷன். அவுட்டோரில் உள்ள எல்இடி வச்சு இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.